ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய்கறிகளை ஒரு 1 வீக்குக்கு தேவைப்படுற காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த காய்கறியில் எந்த காய்கறியெல்லாம் வாஷ் பண்ணணும், எந்த காய்கறியெல்லாம் வாஷ் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வைக்கலான்றதை மட்டும்தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் எப்போவுமே 1 வீக்குக்கான மெனு பிளான் பண்ணுவேன். ஸோ மெனு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் காய்கறியை நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எந்த காய்கறியெலாம் வாஷ் பண்ணி வைக்கணுமோ அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு செப்ரேஷன் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கேரட் எடுத்துருக்கிறேன். ஸோ கேரட் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. சும்மா லைட்டாக நம்ம போட்டு நல்லா கேரட்டை ஃபுல்லாக வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் யூஸ்வலி கேரட்டில் வாஷ் பண்ணி டெய்லி ஒரு கேரட் நான் சஞ்சைக்கு கொடுக்கறதுனால நான் கண்டிப்பாக கேரட் நிறையாவே வாங்குவேன். நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு தான் நம்ம வைக்கணும். இப்போ நான் தண்ணியில் போட்டு எல்லா கேரட்டையும் போட்டுட்டு வாஷ் பண்ணி ஒரு ஒயிட் வெட் கிளாத்தில் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி ஆற வச்சு சுத்தமாக தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு தான் நான் ஒரு காட்டன் பேக்கில் போட்டு வைப்பேன். இதே மாதிரி தான் மிச்சம் இருக்கிற எல்லா காய்கறியிலுமே நான் பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ண வைக்கிற காய்கறிகளை மட்டும் நான் வாஷ் பண்ணுறேன். ஸோ இந்த எல்லாமே நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணலாம். ஒரு சிலதை மட்டும் நம்ம தண்ணியிலையே போடக்கூடாதுன்னு இருக்குது. அது என்னதுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன், அப்படியே பாருங்கள். வெள்ளரிக்காய் அண்ட் கேரட் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா மேண்டேட்ரி. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா எல்லா டைமுமே வாங்கி வச்சுருவேன், அது சாலட்டாக கொடுக்குறதுக்காக சஞ்சைக்கு. ஸோ டொமேட்டோஸ் நம்ம பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணும் போதே நமக்கு பார்த்திங்கன்னா டேமேஜாக இருக்கிறது, கொஞ்சம் கொலன்னு இருக்கிறது, பழுத்த தக்காளின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே பிரிச்சிடலாம். ஸோ தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும் போது தான் நமக்கு எக்ஸாக்டாக பழுத்த தக்காளியோ இல்லை தக்காளியில் ஏதாச்சும் அழுகி போயிருந்தாலும் நமக்கு தெரியும். ஸோ அதை நம்ம இப்போவே எடுத்துட்டா மிச்ச தக்காளி டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பழுத்த தக்காளியும் நம்ம எடுத்து செப்பரேட்டாக வச்சுட்டோன்னா அதையே நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இந்த வாட்டி வாங்கின தக்காளியில் ஒரு 4-5 தக்காளி மட்டும்தான் ஒரு மாதிரி காய் தக்காளியாக இருந்தது. மிச்சம் ஆல்மோஸ்ட் எல்லா தக்காளியுமே நல்லா பழுத்த தக்காளியாக தான் இருந்துச்சு. ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் பார்த்திங்கன்னா எனக்கு டேமேஜ் தக்காளியாக வந்தது. ஸோ நான் இதை பார்த்த ஒரு மாதிரி கொலன்னு கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நான் ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு செப்ரேட்டாக வச்சுட்டேன். ஸோ இவ்வளோ தக்காளியில் இந்த ஒன்று மட்டும்தான் எனக்கு இந்த வாட்டி டேமேஜ் ஒரு மாதிரி இதுவாக வந்துச்சு. ஸோ பச்சை மிளகாவையும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பச்சை மிளகாவோடைய அந்த காடையை பார்த்திங்கன்னா கிள்ளிட்டு நம்ம ஆற வைப்போம். ஸோ அப்போது பாக்ஸில் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங்காக வரும். ஸோ வாங்கிட்டு வந்த காய்கறியில் எதெல்லாம் கழுவி வைக்கணுமோ அதை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டாச்சு. எந்த ஒரு கெமிக்கல் வாஷெல்லாம் பண்ணல, நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி வீட்லேயே நிழல்லையே நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம ட்ரையாக இதெல்லாம் ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. வெங்காயத்தை எந்த காரணத்தை கொண்டு வாஷ் பண்ணி வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கூடையில் வெங்காயத்தை வச்சுடுங்க. வெங்காயம் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக பூண்டு போட்டு வைங்க, உருளைக்கிழங்கு போடாதீங்க.
ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மூலயமா உங்களுக்கு வெங்காயம் ரொம்ப நாளைக்கு லாங் லாஸ்டிங் வரும். வெங்காயம் வந்து கண்ணில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு வெங்காயம் வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெட்டினீங்கன்னா தண்ணி கண்ணில் வராது. பட் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு ஸ்டோர் பண்ணாதீங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகையிலையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு ஸ்டோர் பண்ணாதீங்க, அப்படியே ஸ்டோர் பண்ணுங்கள். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் லீவ்ஸுமே வந்து தண்ணியில் போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஈவன் அது தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வாங்கிட்டு வரும்போதே ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். ஸோ ஈரப்பதமாக இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆற வச்சு தான் அதையுமே எடுத்து வைக்கணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலையை வந்து அது காம்பிலேருந்து உருவிக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரிலாம் ஆற வைக்கலாம். ஸோ கொத்தமல்லிக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பழுத்த கொத்தமல்லி, அப்புறம் வந்து அதில் வந்து சம்டைம்ஸ் புல்லெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த காடையை மட்டும் க்ளீன் பண்ணிட்டா போதுமானது. பட் அதுவுமே ஆற வைக்கணும். நல்லா ஈரமாக இருந்துச்சு. புதினாவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காடையிலேருந்து கிள்ளிட்டு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புதினாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எல்லோவாக சில டைம்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே எடுத்துடணும். அதை எடுத்துட்டால் நம்ம துவையலுக்கு அதை வந்து ஃபஸ்ட்டே அரைச்சிடலாம். ஸோ ஒரு மாதிரி க்ரீனாக இருக்கிறத மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வைக்கும் போது கிட்டத்தட்ட லாங் லாஸ்டிங் ஒரு 15 days வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி பழுத்ததாக இருக்கிறத நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். அந்த பச்சை இதில் வந்து வைக்கக்கூடாது. நம்ம இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பட் லைட்டாக ஈரப்பதமாக இருக்குது. கொஞ்சம் நேரம் இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஸ்டோர் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்மளோட வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்காவாக ஆறி ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். எல்லா காய்கறி ஆல்ரெடியுமே ட்ரை ஆகிடுச்சு. இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு கிளாத் எடுத்து இந்த மாதிரி வந்து வெட் பண்ணிக்கிறதுமே ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஸோ கேரட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணோன்னா சீக்கிரமாக கேரட் அழுகிடும்லாம். கேரட் 20 days வரைக்கும் கூட கேரட்டெல்லாம் இருக்கும். ஸோ நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரியான ஒரு ஜூட் பேக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து இப்போ நான் சில ஜூட் பாக்ஸில் வந்து துவைக்க போட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு சில ஜூட் பேக்ஸில் மட்டும் ஸ்டோர் பண்ணுறேன். மிச்சது எல்லாமே நான் கவரில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஒரு காற்று போகிற மாதிரியான ஒரு பேக் தான் இது. ஜூட் பேக் தான், நார்மலான பேக் தான். ஸோ எதுவும் வந்து இதுக்காக வந்து ஃப்ரிட்ஜ் பேக்லாம் நான் எதுவும் வாங்கலை. நம்ம கடையிலலாம் கொடுக்குற நார்மலான ஒரு ஜூட் பேக் தான். அதில் தான் இந்த மாதிரி தக்காளி போட்டு வச்சுட்டேன். சீரியஸ்லி ஒரு 10 to 15 days ஆனாலுமே ஒன்றுமே ஆகாது. நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட்டையும் நான் வந்து ஒன்றுத்துக்கு 2 தடவை ட்ரையாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதான் நான் வந்து ஸ்டோர் பண்ணேன். ஸோ நான் சொன்ன மாதிரி அது காயிலன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும் கேரட்டெல்லாம். மாங்காவை நான் ஃப்ரிட்ஜில் அப்படியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். எந்த கவரும் யூஸ் பண்ண மாட்டேன். எலுமிச்சை பழமும் நான் எந்த கவரும் யூஸ் பண்ண மாட்டேன். அப்படியே தான் ஸ்டோர் பண்ணுவேன். கொடை மிளகா, வெண்டைக்காய் அண்டு இதுக்கு நமக்கு இப்போ கவர் தேவை. ஸோ பச்சை மிளகா வாஷ் பண்ணி இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு ஸ்டீலில் கூட போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கவர்லேயோ இல்லை எந்த பேக்லேயோ மட்டும் நீங்கள் அது போடாதீங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா 15 days வரைக்கும் கூட அது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பச்சை மிளகாவில் எலுமிச்சை பழத்தை போட்டு வைப்பேன், ஒன்றுமே ஆகாது. பாலை போட்டு வைக்கிறது மூலிமா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கவரில் தான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் தான் சேவ் பண்ணுறேன். நான் எல்லாத்துக்குமே காட்டன் பேக்ஸ் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் காய்கறி வாங்க போகிறதுனால எல்லாத்தையும் வாஷ் பண்ணதெல்லாம் ஆடல. ஃபுட்டேஜ்க்காக சரியாக இது பண்ண முடியாதுன்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் 1 கிலோக்கு நல்ல வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கேன். ஸோ அது இவ்வளோத்தையும் ஸ்டோர் பண்ணுறதுக்கு
என்கிட்ட அவ்வளோ பெரிய காட்டன் பேக் இல்லை, அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு கவர்லேயே வந்து வெண்டைக்காவை வந்து பேக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பீன்ஸு பீன்ஸையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணலாம். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முருங்கைக்காவை நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜில் இடம் பத்தாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா முருங்கைக்காவை 2 பக்கம் இருக்கிற அந்த காம்பை மட்டும் கிள்ளிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை ஸ்டோர் பண்ணால், இதுவுமே இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறது மூலியமாகவும் ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். இதை நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணேன். அப்போது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்க்கு இது வந்து இருக்கும், நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். புதினா அண்ட் கொத்தமல்லி இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் இந்த புதினா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து போட்டு வச்சிடலாம். ஸோ இது மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து வெறுமனை மூடி வச்சாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். டிஷ்யூ பேப்பர் கூட தேவையில்லை, பட் போட்டும் வைக்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பம். ஸோ பாக்ஸ் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். ஸோ ஹேண்டெல்லாம் ட்ரையாக இருக்கும் போது இதில் இருக்கிற பொருள் நம்ம எடுத்துட்டாலே இது ரொம்ப நாளைக்கு இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அடுத்தது வந்து கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணலாம். ஸோ டப்பாவெல்லாம் ஈரம் பதம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இப்படி எடுத்து கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக ரெடி. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணாலும் சரி, இல்லை இப்படியே க்ளோஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து காய் ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சா மட்டும் போதுமானது. இப்போ கறிவேப்பிலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டுலாம் சொல்லிகிட்ருக்கிற மாதிரி ட்ரையான ஹேண்டில் நீங்கள் இது எல்லாத்தையும் எடுக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப லாங் லாஸ்டிங் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய இந்த மாதிரி வாங்கிட்டாலும் பேப்பரில் வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் திரும்பி ரீஸ்டோர் பண்ணிங்கனாலும் ரொம்ப சூப்பராக நீட் அண்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். இது அப்படியே எடுத்துன்னு போய் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணும் போதும் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே வந்து ஒரு பேக் பண்ணதுனால என்னோடய கீழே வெஜிடேபிள்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ஸ்டோர் ஆகிடுச்சு. அண்ட் மேலே ஒரே ஒரு ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா டப்பா எல்லாம் ஸ்டோர் ஆகிடுச்சு. 10 to 15 டேஸ்க்கு எனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. தெரிஞ்ச விஷயத்தையே நமக்கு ரிப்பீட்டடாக இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கிறாமான்னு நினைக்காதீங்க, சும்மா ஒரு ரிமைண்டர் மாதிரி தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.